SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008800800. தலைப்புச் செய்திகள். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கும் கனமழை. நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மக்கள் கடும் அவதி. மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் கனமழையால் விமானம், ரயில் மற்றும் பேருந்து போக்குவரத்து ரத்து. நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசியிலிருந்து மதுரைக்கு செல்லும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் முற்றிலும் நிறுத்தம். தென்காசி மாவட்டத்தில் இடைவிடாது பெய்து வரும் மழையால் குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு. 10,000 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை. கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் அரசு இயந்திரங்கள் முழுவீச்சில் செயல்பட்டு வருகிறது. சென்னை பெருமழை அனுபவத்தை கொண்டு தென் மாவட்ட மக்களை உறுதியாக பாதுகாப்போம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. மக்களுக்கு உதவும் வகையில் தென் மாவட்டங்களுக்கு விரைந்த தேசிய பேரிடர் மீட்புப் படையினர். வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள முப்படை உதவி கோரப்பட்டுள்ளதாக தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தகவல். திருநெல்வேலியில் பெய்து வரும் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் கரை புரண்டோடும் வெள்ளம். வினாடிக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான நீர் திறக்கப்பட்டுள்ளதால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் நெல்லை நகரம். விருதுநகர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் ஓடைகளில் காட்டாற்று வெள்ளம். வெள்ளத்தில் சிக்கி தவித்த 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கயிறு மூலம் மீட்ட மீட்புப் படையினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதிகனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு. கோரப்பள்ளம் குளத்தில் உடைப்பு ஏற்பட்டதால் சாலைகளில் வழிந்தோடிய வெள்ளம். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களில் இன்றும் அதி கனமழை பெய்யும். ரெட் அலர்ட் விடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தில் அத்துமீறி வண்ண புகைக்குப்பிகள் வீசப்பட்ட விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மாநிலங்களவை 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மக்களவையில் தொடரும் வாக்குவாதம்.